ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு Shin Studio 2.0. ஸோ நம்ம சேனலில் கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால் இப்போ வேறு சேனலில் வந்திருக்கோம். ஸோ எல்லாருமே நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கண்டிப்பாக ஸ்கூல் பார்த்தினா அனைத்து அப்டேட்ஸும் இந்த சேனலில் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி தமிழகத்தில் இப்போ மழை ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்றைக்கி கூட பல மாவட்டங்களில் விடுமுறை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி பல மாவட்டங்களில் மழை பெஞ்சுமே ஒரு சில மாவட்டத்தில் விடுமுறை அறிவிச்சிருக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா, நைட்டு மழை பெஞ்சு காலையில் விட்டுடுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு தமிழகத்தில் 9 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த 9 மாவட்டத்திலும் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னும், அதோட கடலோர பகுதியில் இப்போ கனமழை பெய்ய போதாம். அதன் காரணமாக கண்டிப்பாக நாளைக்கு 9லேருந்து ஒரு 15 மாவட்டம் வரைக்கும் விடுமுறை வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதா இப்போதைக்கு சென்னை வானிலை ஆராய்ச்சி மையம் ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலை வெளிப்படுத்தியிருக்காங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா, அவங்க சொல்லக்கூடிய இந்த ஆரஞ்சு அலர்ட் எங்கெங்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா, ஸோ சென்னை, கடலூர், செங்கல்பட்டு, அப்புறம் காஞ்சிபுரம், அப்புறம் திருவண்ணாமலை, கடலூர், அப்புறம் டெல்டா மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால், ஸோ இந்த பகுதிகளெலாம் இன்னைக்கு அதாவது நைட்லேருந்து கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்காம். இன்னும் ஒரு 2லேருந்து 3 மணி நேரத்தில் மழை ஸ்டார்ட் ஆகும் சொல்லப்படுது. அதற்கு பிறகு விடிய மழை பெய்யும் அப்படின்னும், அந்த மழையானது இன்னும் கரெக்டாக 2 நாட்கள்லேருந்து 5 நாட்கள் வரைக்கும் மழையின் தாக்கமானது அதிகமாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதன் காரணமாக நமக்கு இன்னும் ஒரு 2 நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் கண்டினியூஸாக ஸ்கூல் மற்றும் கல்லூரிகள், அதாவது காலேஜ் அப்படிங்கிறது அதிகப்படியான லீவ் வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் ஸ்கூலுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு வாரம் வரைக்கும் விடுமுறை வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு சில மாவட்டங்களில் தொடர் விடுமுறையாகவும், ஒரு சில மாவட்டங்களில் ஒரு நாட்கள் விடுமுறை வைத்து கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதன்படி எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இன்னும் விடுமுறை வந்து அறிவிக்கலை. இப்போ மழையின் தன்மை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மழையின் தாக்கம் அதிகரிக்க நைட்லேருந்தே எந்தெந்த மாவட்டம்லாம் விடுமுறை விடலாம் அப்படிங்கிற விஷயங்களை அந்த மாவட்ட ஆட்சியரை கண்டிப்பாக தெரியப்படுத்திடுவாங்க. அப்படி தெரியப்படுத்தும் பட்சத்தில் எந்தெந்த மாவட்டத்துக்கு விடுமுறை விடுவாங்க அப்படிங்கிற நியூஸ் எல்லாமே நம்ம சேனலில் உடனே வந்துடும். ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சினா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட இப்போ எந்தெந்த மாவட்டத்தில் மழையான தாக்கம் கொஞ்சமாக ஆரம்பிக்குது, எந்தெந்த மாவட்டத்தில் பேஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுடைய மாவட்டத்தோட பெயரையும், எந்த மாவட்டத்தில் எவ்வளோ மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.